ഓം ശ്രീം തത്പുരുഷായ വിദ്മകേ വഗ്രതുണ്ടായ ധീമകേ തന്നോ തന്തി പ്രക്ഷോദയാത്. ഓം ആദിത്യായഷ സോമായ മംഗളായ ബുധായഷ ഗുരു ചുക്കര സനിയപ് യക്ഷ രാഘവ ഖേദവ നമക. ഉലക മക്കൾ അനവർക്കും രാജയോഗ അൻപ് വണക്കം. ഇരുപത്തി ഏഴ് എട്ട് ഇരണ്ടായിരത്തി പതിനെട്ട് വിളമ്പി വരുടം ആവണി മാതം പതിനൊന്നാം തീയതി തിങ്കൾക്കിഴമയാകിയ ഇന്നയ തീയതി പ്രഥമി മാലൈ ഏഴ് മണി പതിനോരു നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് തുവിതിയെ നക്ഷത്രം സതയം പിൽപ്പകൽ മൂന്ന് മണി അമ്പത്തി ഇരണ്ട് നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് പുരട്ടാതി. നല്ല നേരം കാളൈ ആറ് മണി പതിനൈന്ത് നിമിഷത്തിലിരുന്ന് ഏഴ് മണി പതിനൈന്ത് നിമിടം വരെ മാലൈ നാല് മണി നാൽപ്പത്തൈന്ത് നിമിഷത്തിലിരുന്ന് ഐന്ത് മണി നാൽപ്പത്തൈന്ത് നിമിടം വരെ. രാഹുകാലം കാളൈ ഏഴ് മണി മുപ്പത് നിമിഷത്തിലിരുന്ന് ഒൻപത് മണി വരെ. യമകണ്ഠം കാളൈ പത്ത് മണി മുപ്പത് നിമിഷത്തിലിരുന്ന് പന്ത്രണ്ട് മണി വരെ. കുളികൈ കാലം മതിയം ഒരു മണി മുപ്പത് നിമിഷത്തിലിരുന്ന് മൂന്ന് മണി വരെ. ഇന്നയ സന്തരാക്ഷമ നക്ഷത്രം ആയില്യം മകം. വാനവിയൽ ശാസ്ത്രത്തെ ഉള്ളടക്കിയ എൻ ഗണിത ശാസ്ത്രപ്പടി പിറപ്പ് എൻ ഒൻപത് വിധി എൻ ഒന്ന്. പഞ്ചഭൂത ശാസ്ത്രപ്പടി മേൽനോക്ക് നാളാകിയ ഇന്നയ നാളിൽ ഇരുപത്തിയേഴ് നക്ഷത്രങ്ങളെ ഉള്ളടക്കിയ പന്ത്രണ്ട് രാശികൾക്കാണ് ദിനപ്പലൻകളെ പാക്കളാം. വീരമും വേഗമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട മേഷരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് ദൈവീക പറ്റ് അധികമാകക്കൂടിയ അത്ഭുതമാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് ജീവനസ്ഥാനത്തിൽ ജ്ഞാനകാരകൻ കേതു ഭഗവാൻ ഇരിക്കുന്നതിനാൽ പോകാതെ പുണ്യസ്ഥലങ്ങൾക്ക് പോയി വരക്കൂടിയ വായ്പ ഉരുവാകും. അതേസമയത്തിൽ ഇന്നയനാൾ പണക്കൂടിയ പ്രാർത്ഥനകൾക്ക് ബർബല്യമാണ് നന്മകൾ കിടക്കക്കൂടിയ അമപ്പും സിറപ്പാകവേ അമയും. അസ്ട്രോ വയോരീത ശാസ്ത്രപ്പടി ഒൻപതാം ഇടത്തിൽ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് സിനത്തെ തവിർപ്പത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം സിംഗപ്പെരുമാൾ. അധിഷ്ഠയൻ ഐന്ത് അനുകൂലമാണ് വർണ്ണം ഇളം സിവപ്പ് അധിഷ്ഠ എഴുത്തുക്കൾ എഫ് എം. കളികളിൽ ആർവമും കണുകളിൽ വസിയമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട ഋഷഭരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് യോശിത്ത് സെയൽപ്പെടാമൽ നേശിത്ത് സെയൽപ്പെട വേണ്ടിയ നേർത്തിയാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് സുഖസ്ഥാനത്തിൽ സൂര്യഭഗവാൻ ആക്ഷിപെട്ട് ജീവനസ്ഥാനത്തിൽ ചന്ദ്രഭഗവാൻ ഇരിക്കുന്നതിനാൽ പെൺകളുടെ ഗൗരവം അധികരിക്കും. പെൺകളുടെ ആലോചനയാൽ പിരിന്ത കുടുംബം ഒന്று ചേരും. നടനം നാട്യം പാട്ട് സംഗീത നടനത്തുറയിൽ ഉള്ളവർക്കെല്ലാം ഇന്നയ നല്ല നല്ല വായ്പും ദിഢീർ ബർബല്യമും ഉരുവാകും. അസ്ട്രോ വയോരീത ശാസ്ത്രപ്പടി അഷ്ടമസ്ഥാനത്തിൽ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് സെല്ല പ്രാണികളെ തൊല്ലപ്പെടുത്താമൽ ഇരുപ്പത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം ജഗന്നാഥ പെരുമാൾ. അധിഷ്ഠയൻ ഏഴ് അനുകൂലമാണ് വർണ്ണം ഊതാ അധിഷ്ഠ എഴുത്തുക്കൾ ജി സി. ഇനിമയാണ് പേച്ചും ഇതയത്തിൽ ഉറുതിയും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട മിഥുനരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് പുകഴ് കിടക്കക്കൂടിയ പൂരിപ്പാണ നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ഭാഗ്യസ്ഥാനത്തിൽ ധന കുടുംബ വാക്യസ്ഥാനാധിപതി ചന്ദ്രഭഗവാൻ ഇരിക്കുന്നതിനാല് പൽവേറു വകയിലെ ഭാഗ്യങ്ങളും പണവറവുകളും മികുതിയാകും. നീണ്ടനാൾ എതിർപ്പാർത്ത അതാവത് സ്വന്ത ഉദ്യോഗം ഇന്നയ നാളിൽ അമയും. കടൻ തൊല്ലയിലിരുന്ന് വിടപെടക്കൂടിയ വായ്പ ഇന്നയ നാളുക്ക് ഉണ്ടാണ് സിറപ്പ്. അസ്ട്രോ വയോരീത ശാസ്ത്രപ്പടി ഏഴാം ഇടത്തിൽ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് ധ്യാനത്തെ കടപിടിക്കരുത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം വെങ്കാളിയമ്മൻ. അധിഷ്ഠയൻ ഇരണ്ട് അനുകൂലമാണ് വർണ്ണം കുങ്കുമ കലർ അധിഷ്ഠ എഴുത്തുക്കൾ ജെ വി. ഉറുകും ഉള്ളമും കഴുകു പാർവയും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട കടകരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് തിരുമകൾ കൃപകൾ കിടക്കക്കൂടിയ അരുമയാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ നാൾ ചന്ദ്രാഷ്ടമം അപ്പിങ്ങിയ സൂനിലെ ഇരുന്നാൽ കൂട സപ്തമസ്ഥാനത്തിൽ ജീവനസ്ഥാനാധിപതി സെവ്വായ് ഭഗവാൻ ഉച്ചം പെറ്റ് ഇരിക്കുന്നത്. ധന കുടുംബ വാക്യസ്ഥാനത്തിൽ വാക്യസ്ഥാനാധിപതി സൂര്യഭഗവാൻ ആക്ഷി പെറ്റ് ഇരിക്കുന്നത്. സുഖസ്ഥാനത്തിൽ ഭാഗ്യസ്ഥാനാധിപതി ഗുരു ഭഗവാൻ അമർന്നിരിക്കുന്നത്. ഇന്ന മാതിരിയാണ് സിറപ്പുകൾ ഇരിക്കുന്നതിനാൽ ചന്ദ്രാഷ്ടമം ബാധിക്കാതെ. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം നന്ദീശ്വരർ. അധിഷ്ഠയൻ ഒന്ന് അനുകൂലമാണ് വർണ്ണം സിൽവർ ഗ്രേ അധിഷ്ഠ എഴുത്തുക്കൾ എക്സ് എഫ്. മറവുകളെയും ഉറവുകളെയും മനതാറ നേശിക്കക്കൂടിയ സിംഹരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് എതിർപ്പുക്കൾ തവിടുപൊടിയാകക്കൂടിയ യഥാർത്ഥമാണ് നാൾ.
நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சத்துருஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கடந்த காலங்களில் மரபை மீறி பேசிய உறவுகள் இன்றைய நாளில் மனதார வந்து பழகக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அகில உலகத்தில் உள்ள அத்துணை எதிர்ப்புகளுமே தவிடுபொடியாகக்கூடிய சூழ்நிலை இன்றைய நாளில் சிறப்பாக அமையும். அஸ்ட்ரோபயோரித சாஸ்திரப்படி ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அலைபேசியில் கவனமாக பேசுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் மணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி. அதிர்ஷ்டையன் 3, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி இ. வசீகர முகமும் வார்த்தையில் இதமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மங்கள செய்தியால் மன நிறைவு கிடைக்கக்கூடிய மகத்தான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானாதிபதி குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண வாய்ப்பு அமையும். ஒரு சில பெண்களுக்கு மனம் எதிர்பார்த்த மாங்கல்யம் அமையும். திருமணமான தம்பதியர் சில பேருக்கு அதாவது ஆயுள் தீர்க்கமான புத்தர பேர் உதயமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 4 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால மாமியார் மருமகள் மௌனம் காப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் தேவி சாரதாம்பாள். அதிர்ஷ்டையன் 5, அனுகூலமான வர்ணம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ இஜட். நேர்மையை நேசிக்கக்கூடிய துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஏற்றமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தொழில்துறையை பொறுத்தளவுக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் சாதாரணமாக அரிசி விற்கிறவங்களில் இருந்து பருப்பு விற்கிறவங்களில் இருந்து செருப்பு விற்கிறவங்க வரைக்கும் அற்புதமான லாபங்களை இன்றைய நாளில் சந்திக்க முடியும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 3 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சுவாமி தாயுமானவர். அதிர்ஷ்டையன் 4, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே யு. பரபரப்பும் சுறுசுறுப்பும் பக்குவமாய் அமையப்பெற்ற விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பதவியும் உதவியும் கிடைக்கக்கூடிய பகட்டான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அதாவது கடந்த காலங்களில் ஏட்டுக்கல்வியை படிச்சுட்டு வீட்டுக்கு உதவ முடியாமல் இருந்த ஒரு சில பேர் இன்றைய நாளில் நாட்டுக்கே உதவக்கூடிய மிக பெரும் வேலைவாய்ப்பை சந்திக்க முடியும், மிகப்பெரிய உத்தியோகத்தை சந்திக்க முடியும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவங்க இருக்கிற உத்தியோகத்தில் உயர்வுகள் சந்திக்கக்கூடிய பாக்கியம் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 2 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வீண் பேச்சை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஸ்ரீரங்க ரங்கநாதர். அதிர்ஷ்டையன் 9, அனுகூலமான வர்ணம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஓ இ. தன்னடக்கமும் தார்மீக எண்ணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு எச்சரிக்கையாக செயல்பட்டு ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு பொறுப்பான லாபங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல செய்தி நாடி வரும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால பதவியில் உள்ளவங்க பக்குவமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பிரம்மபுரீஸ்வரர். அதிர்ஷ்டையன் 6, அனுகூலமான வர்ணம் செந் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எக்ஸ். ஊக்கமும் உற்சாகமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு தன்னம்பிக்கையும் தகுதியும் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும். குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்களுக்கு மன அமைதி மிகுதியாகும், மன உற்சாகமும் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால காதல் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பன்னாரியம்மன். அதிர்ஷ்டையன் 7, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு டி.
குதூகலமான எண்ணமும் குடும்ப பாசமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கும்பராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தி பெருமைகளை சந்திக்கக்கூடிய அருமையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்களுடைய கௌரவம் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் அதற்கான வருமானமும் மிகுதியாகும். கடந்த காலங்களில் காணாமல் போன ஆடம்பர பொருள் ஒன்று இன்றைய நாளில் திரும்ப கிடைக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11 இடத்துல மாதி பகவான் இருக்கிறதால கௌரவ விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பச்சைமலை பாலமுருகர். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் யானை நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FM. நிச்சயமான நிதானமும் நிறைவான குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மலையளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மகத்தான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால பண்பாடு தவறிய ஒரு சில பிள்ளைகள் இன்றைய நாளில் பண்பாட்டையும் கல்வியையும் நேர்த்தியாக நேசிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மீனவர்களுக்கு லாபங்களும் க்ஷேமங்களும் மிகுதியாகும். அதாவது கட்டிட தொழிலில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 10 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் கைத்தமலை வேலாயுத சுவாமி. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RM. ஆன்மீக தகவல் இன்றைய பகுதியில் முன்னோர்கள் சாபத்தால் தடைகள் ஏற்படுமா அப்படிங்கிற கேள்வி எடுத்துட்டோம். அப்படின்னா பொதுவாகவே வாழ்ந்து முடிந்த பெரியவங்க ஏதாவது சாபம் விட்டிருந்தாங்கன்னா அது பாதிக்கும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு உண்மையான பெரியவங்க நன்மையான வாழ்த்து கொடுப்பாங்களே தவிர்த்து சாபம் விடமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையையும் இந்த நேரத்தில் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி ஏதாவது ஒரு சில பேர் பெரியவராகவே இருந்தால் கூட சிறுபிள்ளைத்தனமாக தெரிந்தோ தெரியாமலோ சாபம் விட்டிருந்தாலோ அல்லது அவங்களுடைய மனம் வருந்தி இருந்தாலோ நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்திற்கு வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குல தெய்வத்தில் வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய சாபங்களும் எவ்வளவு பெரிய தோஷங்களும் நிச்சயமாக நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உணர முடியும். மிகப்பெரிய சாபங்களும் மிகப்பெரிய பாபங்களும் விலகி மிகப்பெரிய சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு குலதெய்வத்துக்கே உண்டான சிறப்பு. நெஞ்சு கிணிய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புதமான தத்துவத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் K. ராம்.